ஹாய் காய்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இப்போ என்ன பார்க்கணுன்னா குக் வித் கோமாளி 3 ப்ரோமோ வந்துருக்கு. அது பார்க்கலாமா காய்ஸ்? போகலாம் வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு ப்ரோமோ என்னன்னா, ஸ்க்ரீன் வந்து பொம்மை செலக்ட் பண்ணுறாங்க. அது பொம்மை யார் அனமேனா பேயினா பட்டோனி ரியாசன் வேறு லெவல் லுக்கு வேறெல்லாம் செம்ம க்யூட் பையாக இருக்குது. 3 பேருமே அடமேனா பேய் மாரி காமெடி பண்ணுறாங்க. அடுத்தது சகிலா வந்து இந்த ஒரு குச்சி எடுக்கிறாங்க. அந்த குச்சி வேறு யாரும் இல்லை, நம்ம புகழ் தான். புகழ் வந்து அருந்ததி கெட்டப்பில் அந்த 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 வேஸ்ட்டில் வருவான். அருந்ததி என் வாசத்தையே கண்டுபிடிச்சிட்டு அந்த சகிலா அப்படின்னு சொன்னோடனே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாபா மசாலும் மாஸ்க் இது வாழா தூக்குறாங்க. அந்த அந்த கெட்ட பார்த்தாலும் இந்த ஞாபகம் வரும். பாருங்களேன், பாருங்க காய்ஸ், இந்த கெட்டப்ப இந்த ஞாபகம் வருதா? நெக்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கலாம். அடுத்து இந்த ப்ரோமோ என்னன்னா டாஸ்க்கு சொல்கிறாங்க. அதை வந்து சலிக்கணும், தலையில் வச்சு சலிக்கணும். அதுக்கப்புறம் புகழ் காமெடி பண்ணுறேன், பாபா மாஸ்டர் பாலா காமெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா மணிப்பெங்களே புகழ் அஸ்வினி அடிச்சு கொட்டிட்டு இருக்கிறாங்க. நல்லா காமெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் அஸ்வினி என்னமோ சொல்கிறான், சுவியானா பாசு வாங்கி பாட்டி கனியை பாட்டி என்னமோ வந்து பாபா அங்கேயே வர இருக்குது. அது கனியை பற்றி இருக்கா சொல்கிறேன் அடிக்க வராங்க. ஒன்றுமே புரியாமல் கனி அங்கேன்னு வருது. இந்த செகண்ட் ப்ரோமோ அவ்வளோதான். தேர்ட் ப்ரோமோ என்னன்னா, சிவாங்கி அஸ்வினும் மாறி மாறி தேய்க்கிறாங்க. தேய்ச்சோடனே யாரோ அஸ்வினி சொல்கிறான், காமெடி பண்ணுறான். அதுக்கப்புறம் சிவாங்கி வந்து சிரின்னு சிரிச்சுட்டே இருக்குது. இந்த ப்ரோமோட முடிஞ்சு போச்சு. 3 ப்ரோமோ எப்படி இருக்கு? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. தேங்க்யூ. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.